गुड मॉर्निंग स्टूडेंट्स, वेलकम टू कलाभारत अकाडमी। इन्हें नम्बर पुदुसा और पाथवे पाकपर देट इज कॉल्ड पेंटोस फास्फेट पाथवे। आना पेंटोस दिस इज फाइव कार्बन सुगर रिबोस डीएनए आरएनए इट इज प्रेजेंट। सो डीएनए आरएनए फॉर्मेशन के तेवान इन द पेंटो सुगर दट इज आलसो पासवे रिलेटड पासवेट कूड़े सर्दपड़ अंदक्शन ये पाती इन इत पेंटोस पासवेट अद मट डीएनए आरएनए फॉर्मेशन मटाम इन फाइव कार्बन सुगर देवयो यूस पड़पुर अद मटे पाथवे फोर कार्बन सुगर्स इत प्ड्यूस पड़े दट इज रिक्वयर्ड फार प्डक्शन आफ अमीनो आसिड अद मट सेवन कार्बन थ्री कार्बन नया प्ड्यूस पड़े अब विन पाती वेरी मेनी अनबारिक रियाक्शन सेलुलर ऑर्गेनेल स्ट्रक्चर्स बिल्डअप पड़े देवयन पुरा डीएनए बिल्डअप आरएनए बिल्डअप अमीनो आसिड बिल्डअप फैटी आसिड इतना बिल्डअप पड़े दिस पाथवे इज वेरी मच रिक्वायर्ड। ओके पा पात्र इट इज आलसो कॉल्ड डिकन्स लिपमैन पाथवे कंडपिड़ा इट्स एन अल्टरनेट पाथवे फॉर ब्रेक डाउन ऑफ द ग्लूकोस ग्लूकोस ब्रेक डाउन आगे कार्बोहाइड्रेट ब्रेक डाउन आगे नम्बर एरोबिक रेस्पिरेशन ग्लाइकोलाइसिस स्टेज पातम मॉलिक्यूल ऑफ ग्लूकोस विल बिकम टू मॉलिक्यूल्स ऑफ पाइरुवेट ग्लूकोस इज सिक्स कार्बन पाइरुवेट इज थ्री कार्बन इधर प्रोडक्शन अब रेस्पिरेटरी स्टेज एरोबिक रेस्पिरेशन नाम डिस्कस पड़ो स्टेज इन इंटरमीडिएट स्टेज अंद स्टेज दिस पेंटोस पाथवे आरमचर। ओके इट इज एन अल्टरनेट वे फॉर ब्रेक डाउन ऑफ द ग्लूकोस सो ग्लाइकोलाइसिस पाथ आरमचर इट इज आलसो नोन एज हेक्सोस मोनोफॉस्फेट शंट हेक्सोस मोनोफॉस्फेट सिंगल फॉस्फेट ग्रुप वित् सिक्स कार्बन आटम इधर अरमी पलवे सिक्स कार्बन वो मुड़क। ओके पे हेक्सोस मोनोफॉस्फेट शंट इट इस डायरेक्ट ऑक्सीडेटिव पाथवे रेस्पिरेशन पाता ग्लूकोस ऑक्सीडेशन इन इनडेरेक्टा एटीपी प्रोडक्शन माइटोकॉन्ड्रिया पे तनिया इतनी स्ट्रेटवे इट इस ऑक्सीडाइज्ड इन इट इज का टू फेसस फेस वन ऑक्सीडेटिव फेस एंड फेस टू नॉन ऑक्सीडेटिव फेस रेंडु फेस फेस वन ऑक्सीडेशन फेस टू नॉन ऑक्सीडेटिव फेस अंदवेना और साइकिल सिक्स मॉलिक्यूल्स ऑफ सिक्स कार्बन ग्लूकोस सिक्स फास्फेट अब ग्लूकोस प्लस फास्फेट फास्फोरिलेटेड ग्लूकोस इन सिक्स कार्बन सिक्स मॉलिक्यूल्स कन्वर्ट कन्वर्ट पन्नदे टू सिक्स मॉलिक्यूल्स ऑफ फाइव कार्बन सुगर रिबुलोस इदुदान प्रीकर्सर फॉर डीएनए आरएनए मेकिंग रिबुलोस फाइव फास्फेट। ओके इनिशियल प्रोडक्ट एंड एंड प्रोडक्ट व्हाट इज द इनिशियल प्रोडक्ट ग्लूकोस सिक्स फास्फेट ग्लूकोस सिक्स फास्फेट में एंगे वरुदुन्नु पाता ग्लाइकोलाइसिस ला वाट इज द एंड प्रोडक्ट एंड प्रोडक्ट इज रिबुलोस फाइव फास्फेट रिबुलेस फाइव कार्बन आटम। ओके देन बाय लूजिंग कार्बन डाइऑक्साइड सिक्स मॉलिक्यूल्स ऑफ कार्बन डाइऑक्साइड अंड जेनरेशन आफ इन विषयते जेनरेट पड़े ये जेनरेट पड़े NADPH नाम इधर सेलुलर रेस्पिरेशन एटीपी प्रोडक्शन NAD अंड NADH पातम दिस इज NADPH इट इस नॉट NAD
So this is phosphorylated NAD, NAD plus one phosphate group. Generation of 12 NADH hydrogen, it is not NADH, it is NADPH. இதுவும் பலவிதமான அனபாலிக் ப்ராசஸில் எலக்ட்ரான் கேரியர்ஸா, எனர்ஜி கேரியர்ஸா, ப்ரோட்டான் கேரியர்ஸா இது ஒர்க் பண்ணுது. ஓகே, தென் வி வில் சி தி ரிமைனிங் ரியாக்ஷன்ஸ் ஆர் நான் ஆக்சிடேட்டிவ். ஃபஸ்ட் இது வரைக்கும் பார்த்தது ஆக்சிடேட்டிவ், அதர்ஸ் ஆர் நான் ஆக்சிடேட்டிவ். இட் கன்வெர்ட்ஸ் தி ரிகுலோஸ் ஃபைவ் பாஸ்பேட், ஆக்சிடேட்டிவ் ப்ராசஸில் ரிகுலோஸ் ஃபைவ் பாஸ்பேட் வந்துருச்சு, அதிலிருந்து நான் ஆக்சிடேட்டில் இட் இஸ் கன்வெர்டட் இன் டு மாலிகூல்ஸ் ஆஃப் வேரியஸ் இன்டர்மீடியட்ஸ். ஏராளமான இன்டர்மீடியட்ஸை இது ப்ரொடியூஸ் பண்ணும். என்னென்ன இன்டர்மீடியட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது? ரிபோஸ் ஃபைவ் பாஸ்பேட், ஃபைவ் கார்பன். அடுத்து ஜைலோஸ், இட் இஸ் ஆல்சோ ஃபைவ் கார்பன், ஜைலோட் ஃபைவ் பாஸ்பேட். இது ஒரு ப்ராடக்ட். இன்னொரு இன்டர்மீடியட் ப்ராடக்ட் கிளிசரால்டிஹைட் த்ரீ பாஸ்பேட், த்ரீ கார்பன். அகைன் சீடோஹெப்டுலேஸ் செவன் பாஸ்பேட், இது செவன் கார்பன் உள்ளது. அண்ட் எரித்ரோஸ் ஃபோர் பாஸ்பேட், ஃபோர் கார்பன் உள்ளது. இந்த எரித்ரோஸ் ஃபோர் பாஸ்பேட் இஸ் வெரி மச் ரெக்குயர்ட் ஃபார் அவர் ஆர்பிசி உடைய செல்லுலர் மெம்பரேனை காப்பாற்றுறது முக்கியமான கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு திஸ் இஸ் ரெக்குயர்ட். இந்த கிளிசரால்டிஹைட் த்ரீ பாஸ்பேட் அகைன் செல்லுலர் ரெஸ்பிரேஷன் ஏடிபி ப்ரொடக்ஷன் போகலாம். இந்த ஃபைவ் கார்பன் உள்ள ரிபோஸ் ஃபார் தி ப்ரொடக்ஷன் ஆஃப் டிஎன்ஏ ஆர்என்ஏ போகலாம். ஓகே, இந்த ஃபோர் கார்பன் எரித்ரோஸுக்கு போகலாம் அல்லது அமினாசி ப்ரொடக்ஷனுக்கும் போகலாம். ஸோ வாட் இஸ் தி ஃபைனல் ப்ராடக்ட்? ஃபைனல் ப்ராடக்ட் இஸ் ஃபைவ் மாலிகுல்ஸ் ஆஃப் குளுக்கோஸ் சிக்ஸ் பாஸ்பேட் இஸ் தி ஃபைனல் ப்ராடக்ட். திஸ் இஸ் ஆல் இன்டர்மீடியரி. இந்த இன்டர்மீடியில் ப்ரொடியூஸ் ஆகிறது வெவ்வேறு ப்ரொடக்ஷனுக்கு, ஃபேட்டி ஆசிட் ப்ரொடக்ஷனுக்கு, அமினோ ஆசிட் ப்ரொடக்ஷனுக்கு, டிஎன்ஏ ப்ரொடக்ஷன், ஆர்என்ஏ ப்ரொடக்ஷனுக்கு எல்லாம் போயிட்டே இருக்கும். எரித்ரோசைட்டில் மெம்பரேன் ஃபார்மேஷன் எல்லாத்துக்கும் இது போயிட்டே இருக்கும். வாட் இஸ் தி ஃபைனல் ப்ராடக்ட்? ஃபைனலி ஃபைவ் மாலிகுல்ஸ் ஆஃப் குளுக்கோஸ் சிக்ஸ் பாஸ்பேட் இஸ் தி ஃபைனல் ப்ராடக்ட். இந்த சைக்கிள் எப்படி நடக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஓகே, திஸ் இஸ் தி பென்டோஸ் பாத்வே. இது கிளைகோலைசிஸ் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குது. இந்த குளுக்கோஸ் மாலிகுல் டேக்ஸ் ஒன் ஏடிபி அண்ட் கெட்ஸ் பாஸ்போரிலேட்டட் ரிலீசஸ் ஏடிபி பை ஹெக்ஸோகைனேஸ். ஹெக்ஸோகைனேஸ் என்ன பண்ணி கைனேஸ்னு என்ன முதல்ல நமக்கு தெரியும், இட் வில் டேக் எனர்ஜி ஆர் ரிலீஸ் எனர்ஜி. ஹியர் இட் டேக்ஸ் எனர்ஜி. ஓகே, திஸ் இஸ் பாஸ்போரிலேஷன். அது மூலமாக என்ன ப்ரொடியூஸ் ஆகுது? குளுக்கோஸ் சிக்ஸ் பாஸ்பேட் இஸ் ப்ரொடியூஸ்ட். இந்த குளுக்கோஸ் சிக்ஸ் பாஸ்பேட் என்டர்ஸ் இன் திஸ் பாத்வே, பென்டோஸ் பாத்வே. ஓகே, இந்த குளுக்கோஸ் சிக்ஸ் பாஸ்பேட்டு கூட என்ன சிக்ஸ் மாலிகுல்ஸ் வருது. ஸோ சிக்ஸ் குளுக்கோஸ் சிக்ஸ் பாஸ்பேட், ஸோ 36 கார்பன்ஸ் ஆர் ஹியர், 36 கார்பன்ஸ். இதில் ஒரு என்சைம் ஆட் பண்ணுது. அந்த என்சைம் என்னன்னு குளுக்கோஸ் சிக்ஸ் பாஸ்பேட் டிஹைட்ராஜினேஸ். அப்போ என்ன அர்த்தம்? இதிலிருந்து ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணும். ரிமூவ் பண்ணி எதில் ஆட் பண்ணோம்? இட் ரிசீவ்ஸ் என்ஏடிபி, என்ஏடிபி நிக்கோட்டினமைட் அடினைன் டைநியூக்ளியோடைட் பாஸ்பேட். அது கூட ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணி ஆட் பண்ணி இட் ரெடியூசஸ் திஸ் அண்ட் ரிலீசஸ் என்ஏடிஹெச் ப்ளஸ் ஹெச். இது எலக்ட்ரான் கேரியர் ஃபார் மெனி அனபாலிக் ப்ராசஸ், என்சைம் ப்ராசஸில் திஸ் இஸ் வெரி மச் நீடட். தென் இந்த சிக்ஸ் பாஸ்போ குளுக்கோனோ லெக்டோன் என்று என்னோட எண்டு ப்ராடக்ட் என்னது? குளுக்கோஸ் சிக்ஸ் பாஸ்பேட் பிகம்ஸ் சிக்ஸ் பாஸ்போ குளுக்கோனோ லெக்டோன். இதுலேயும் 36 கார்பன்ஸ் ஆர் ஹியர், பட் இட் இஸ் ப்ரொடியூஸ்ட் என்ஏடிபிஹெச். தென் இதில் லெக்டோனைட்டுங்கிற என்சைம் ஆக்ட் பண்ணுது. ஜஸ்ட் பை அடிஷன் ஆஃப் வாட்டர் மாலிகூல்ஸ், ஒன் வாட்டர் மாலிகூல் ஃபார் எவரி மாலிகூல், ஸோ ஃபார் சிக்ஸுக்கு சிக்ஸ் வாட்டர் மாலிகூல்ஸ் ஆர் ஆடட், கன்வெர்டட் டு சிக்ஸ் பாஸ்போ குளுக்கோனேட், சிக்ஸ் பாஸ்போ குளுக்கோனேட். இந்த சிக்ஸ் பாஸ்போ குளுக்கோனேட் வந்ததுக்கு பின்னாடி
இதன் மேல another enzyme acts இன்னொரு enzyme act பண்ணுது அந்த enzyme பேரு 6 phosphate glucolate dehydrogenase இது ஹைட்ரஜன் ரிமூவ் பண்ணது அகைன் எங்க ரிமூவ் பண்ணி எது கூட ஆட் பண்ணுது again NADP enters here it becomes NADPH plus protons okay and 6 molecules of carbon dioxide goes out first 4 carbon relieve ஆயிருச்சு so நமக்கு 6 மாலிகுல் வந்துச்சு 36 கார்பன் இருந்துச்சு இப்போ 6 மாலிகுல் இருக்கு பட் we got 30 carbons one carbon is relieved received relieved as carbon dioxide so ribulose 5 phosphate ஃபார்ம் ஆயிருச்சு இது பூராமே ஆக்சிடேட்டிவ் ஃபேஸ் ஆஃப் தி ட்ரிபிள் பி பாத்வே ஓகே தென் திஸ் இஸ் நான் ஆக்சிடேட்டிவ் பாத்வே இந்த நான் ஆக்சிடேட்டிவ்ல ஃபார்மேஷன் ஆஃப் பாஸ்போரிலேட்டட் காம்பவுண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே பாஸ்போரிலேட்டட் காம்பவுண்ட்ஸ் ஃபார்ம் ஆகுது எத்தனை டைப் பாருங்கள் 3C 4C 5C 7C அவ்வளோ காம்பவுண்ட்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இன்டர்மீடியட்ஸ் ஆர் ஃபார்ம் ஒவ்வொரு இன்டர்மீடியட்டும் ஒவ்வொரு ப்ரொடக்ஷனுக்காக போகும் டிஎன்ஏ ப்ரொடக்ஷன் ஆர்என்ஏ ப்ரொடக்ஷன் ஃபேட் ப்ரொடக்ஷன் அமினாசிட் ப்ரொடக்ஷன் இப்படி எல்லாத்துக்கும் போகும் ஸோ இட் இஸ் அனபாலிக் பாத்வே இன் தி மெயின் அதுக்கப்புறம் இட் பிகம்ஸ் ஃப்ரக்டோஸ் 6 பாஸ்பேட் ஃப்ரக்டோஸ் 6 பாஸ்பேட் இந்த ஃப்ரக்டோஸ் 6 பாஸ்பேட் மேலே பாஸ்போ ஹெக்ஸோஸ் ஐசோமரேஸ் ஐசோமரேசிங் என்சைம் இந்த ஃப்ரக்டோஸை அகைன் இட் வில் கன்வெர்ட் இன் டு குளுக்கோஸ் ஓகே தேர் இட் பிகம் குளுக்கோஸ் 6 பாஸ்பேட் அகைன் அண்ட் இட் கோஸ் ஆன் இட் கோஸ் ஆன் This is the triple P that we are seeing. Thank you, students.